ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். நான் உங்களோட இன்றைக்கி என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா, வீட்லேயே வந்து ஹெல்த்தியாக கோகோனட் ஆயில் ரெடி பண்ணி நம்ம ஹேர் க்ரோத் எப்படி நல்லா க்ரோ பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். நான் ஆக்சுவலி வந்து 1 கிலோ செக்கில் ஆட்டின நல்ல தேங்காய் நான் வாங்கிட்டேன். ஸோ இதில் வந்து நான் ஒரு 1/2 கிலோ போல் எண்ணெய் எடுத்து நல்லா வந்து அதை வந்து நல்லா ஸ்மெல்லு வர வரைக்கும் நல்லா அதை வந்து காய வச்சுட்டு அதில் வந்து ஒரு 5 செம்பருத்தி பூ, அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி மருதாணி, ஒரு 15 செம்பருத்தி இலை போட்டு நான் இந்த எண்ணெயை வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து ஓவர் நைட் வந்து அப்படியே விட்டுருணும் நம்ம. ஸோ அப்போ தான் வந்து இந்த இலையில் இருக்கிற அந்த க்ரீனிஷ் ஃபுல்லாக வந்து பாருங்கள், ஆல்மோஸ்ட் இப்பயே வந்து கலர் வர ஆரம்பிச்சிச்சு. இதை நம்ம அப்படியே 24 ஹவர்ஸ் நம்ம அப்படியே இதை விட்டுட்டோம்னா இது நார்மலாக செட் ஆகி கலர் வந்து நல்லா க்ரீன் கலரில் நமக்கு கிடைக்கும். இந்த ஆயில் வந்து நம்ம வீட்லேயே நம்ம ரெடி பண்ணுறதுனால இதில் எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இல்லை, எந்த நச்சுத்தன்மையும் இல்லாமல் நம்மளே ஹோம் மேடில் பண்ணுறது. இது எல்லாருக்குமே ஆல்மோஸ்ட் தெரியும். இப்போ நிறைய சேனலில் ஹேர் ஆயில் எப்படி வீட்டில் ரெடி பண்ணுறது நிறைய சேனலில் போட்டுட்ருக்காங்க. ஸோ நான் எனக்கு தெரிஞ்சதை அவங்களோட ஷேர் பண்ணுறேன். பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ இதை வந்து ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நல்ல குளிர்ச்சி. கருவேப்பிலை வந்து முடி வளர்ச்சிக்கு அவ்வளோ நல்லது. நம்ம கருவேப்பிலை இன்டேக் மட்டும் எடுத்துகிட்டால் பத்தாது. ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதுவும் எஸ்பெஷலி இந்த சம்மர் சீசனில் இட்ஸ் வெரி யூஸ்ஃபுல் ஃபார் ஹேர் க்ரோத். ஏன்னா சம்மரில் வந்து நமக்கு நிறையா ஹேர் ஃபால் ஆகும். அது இல்லாமல் ஹீட்டு, நம்ம உடம்புல வந்து ஹீட் வந்து அதிகமாக ஃபார்ம் ஆகும். ஸோ நான் கருவேப்பிலை வந்து ஒரு குளிர்ச்சி தரக்கூடிய தன்மை வந்து கருவேப்பிலையில் இருக்குது. ஸோ அதனால் இந்த கருவேப்பிலை ஆயில் நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம ஹீட்லேருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.